குட் மார்னிங். இது SK.MOTORS சர்வீஸ். நான் உங்கள் சலீம். இது பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் 150. இந்த 150 வந்து ஃபுல் ஜென்ரல் செக்கப்காண்டி கஸ்டமர், நம்ம ரெகுலர் கஸ்டமர் இவங்க ஃபுல் ஜென்ரல் செக்கப்காண்டி நம்ம மொபைல் ஆப் மூலிமா அவங்க வந்து புக் பண்ணி இப்போ சர்வீஸ் வந்திருக்காங்க. இந்த கஸ்டமரோட சர்வீஸ் என்னென்னா, ஃபுல் ஜென்ரல் செக்கப் பண்ணிடுங்க, ரெகுலராக பண்ண வேண்டிய செக்கப் வந்து பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. நம்ம வண்டி டெஸ்ட்டை செக் பண்ணி பார்த்ததில் பார்த்திங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் நாய்ஸ் வந்து கேட்டுச்சு. ஆனால் கஸ்டமருக்கு வந்து ஃபைன் பண்ண முடியலை. இன்ஜின் நாய்ஸ் வந்து கேட்டுச்சு. இது எக்ஸாஸ்ட் வால்வு, இது வந்து இன்லெட் வால்வு. இந்த இன்லெட் வால்வில் இந்த நாய்ஸ் கேட்குதா? இது ரன்னிங் ஓடும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இன்ஜின் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த வால்வ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிரும். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸ் கேட்கும். இது இன்லெட் வால்வு, இது வந்து எக்ஸாஸ்ட் வால்வு. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இதில் ஒரு சின்ன டாட் ஒன்று இருக்கும். இந்த டாட் வந்து இன்லெட் வால்வு சைடு இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இன்லெட் வால்வுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு கேம் ஷாஃப்டில் ஒரு மேடு இருக்கும். இந்த மேடு வந்து இந்த போல்டு